ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ்ல கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். 16 சாப்டர்கள் பகவத்கீதையில. அதுல ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் வந்து கர்மயோகா பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம 6வது சாப்டர் பார்க்கிறோம், தியான யோகம். அதுதான் இன்னைக்கான சாப்டரோட தலைப்பு. சரிங்களா? சாங்கிய யோகம் அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க. அப்ப தியான யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முனிவர்கள்லாம் பண்ணாங்க இல்லைங்களா? தியான முறையில பகவான் வந்து வழிபாடு பண்ணாங்க. அப்ப உங்களுக்கு கண்டிப்பா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பவர் இருக்கும். எப்படி இருந்தாலும் வந்து மிஸ்டிக் பவர் அப்படின்றது இருக்கவே செய்யும். நம்ம ஆத்மாவும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம். எப்பயுமே வந்து நம்ம வந்து மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம கிட்ட அந்த ஆத்ம பலம்ன்றது அதிகரிச்சுக்கிட்டே வரும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதனாலதான் அவங்கள்ட்ட நிறைய பவர் உண்டு. நிறைய வந்துட்டு என்னன்னா அவங்க நினைச்ச இடத்துக்கு போக முடியும். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து புராணங்கள்ல நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அப்ப எதனால நம்மளால முடியல அவங்களால ஏன் முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா, மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றதுனால தான். இப்ப நம்மளுமே மனதை கட்டுப்படுத்தி நம்மளோட சென்சஸ வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஆத்ம பலம் கண்டிப்பா உயரும் எல்லாருக்குமே. ஆனா அதை விட சிறந்தது அதே மனதையும் சென்சஸையும் பகவான் மேல நம்ம என்கேஜ் பண்றதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம வந்து பக்தி யோகத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். ஆனா தியான யோகம் அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5வது சாப்டர் நேத்துக்கு நம்ம பார்த்தது என்னன்னா, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்றத பார்த்தோம். யோகா ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் செயல்கள், அதாவது அகர்மா அப்படின்றத நம்ம பார்த்தோம். அகர்மான்றது பகவானுக்கான செய்யற செயல்கள் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப 4வது சாப்டர்ல. அப்ப அப்படிப்பட்ட செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம நேத்துக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அந்த 5வது சாப்டர்ல ஸ்லோகம் நம்பர் 27, 28 அதுல என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதாவது 5வது சாப்டர்ல 27வது ஸ்லோகத்திலும் 28வது ஸ்லோகத்திலும் இது இருக்கு. அப்ப அர்ஜுனர் அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க? அப்போ இந்த மாதிரி யார் வந்து இதெல்லாம் வந்து தியான யோகத்தோட அறிகுறிகள். அந்த மாதிரி செய்யும்போது முக்தி அடைவாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப பகவான் தியான யோகத்தை பத்தின விஷயங்களை நமக்கு 6வது சாப்டர்ல சொல்லுவாங்க. அத நம்ம எங்க பார்க்க போறோம்? அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம். பிரணவ மந்திரம் சொல்லிடலாம். லலிதா மாதாஜி. லலிதா மாதாஜி. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पादान् सहन ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात् सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। லலிதா மாதாஜி வந்து கோஹோஸ்ட் பண்ணணும். ஓகே பிரபுஜி, அதான் கவனிக்கல. முடியல, ஓபன் ஆக மாட்டேன்.
சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோகஸ் பண்ணாம விட்டுட்டேன். மன்னிக்கணும். பிரேயர் சொல்லிடுறீங்களா மாதாஜி? லலிதா மாதாஜி. சொல்லட்டுமா? சொல்லுங்க மாதாஜி, அவசியம். ஓகே. हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्ण वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सह गणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपाताल सह गणललिता श्रीविशाखाविदां च। हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पदारुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिने इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी वस्तस्य देशधारिणे। श्री जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 5 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சந்நியாசம் அல்லது கர்மயோகம் அப்படின்னு அதுல எது சிறந்தது அப்படின்னு பகவான்கிட்ட அர்ஜுனன் வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து ரெண்டுமே வந்து முக்தி கொடுக்கும், ஆனா கர்மயோகம் தான் சிறந்தது சந்நியாசத்தை விட அப்படின்றத நம்ம பார்த்தோம். கர்மயோகா சந்நியாசத்தை விட சிறந்தது எப்படி அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 5.2 5.6 வரைக்கும் கர்மயோகோ விசிஷ்யத்தை அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக. அப்புறம் நிஷ்காம கர்மயோகா கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. கர்ம பந்தம் அப்படின்றது நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து பண்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப நிஷ்காம கர்மான்றது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மளோட கடமைகளை சிறப்புற செய்யறது, அதுதான் நிஷ்காம கர்மா அப்படின்றது. பகவானுக்கான செயல்கள் அப்படின்றத ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம். நம்ம ஒரு செயலும் பகவானை முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய செயல்களா இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு பந்தங்கள் ஏற்படாது. அதாவது நம்ம செய்யற செயல்களுக்கான பாதிப்பு நம்மள வந்து நம்மள நெருங்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம எப்படியுமே வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கோம் அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம என்ன பண்ண மாட்டோம், பாவங்கள் செய்ய மாட்டோம். வேதங்கள்ல உள்ள விஷயங்களை தான் நம்ம செய்வோம் இல்லைங்களா? அப்ப எல்லா சைட்லயுமே நம்மளுக்கு என்னது சேஃப்டி உண்டு. அதாவது கண்டிப்பா தீங்கு வந்து நம்மளுக்கு நெருங்காது. ஏன்னா நம்ம என்னைக்கு பாவம் செய்யறோமோ அன்னைக்குதான் நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம பாவமே செய்ய போறது இல்ல. அப்போ நம்மளுக்கு கஷ்டங்கள் வரவே வராது. அதுலயும் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பக்தி சேவையில் ஈடுபடுறோம். பகவானுக்கு நம்ம சர்வீஸ் பண்றோம். சர்வீஸ் பண்றதுன்றது சிறந்த ஒரு விஷயம் இல்லைங்களா? நம்ம இங்க உள்ள மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள நம்மளோட வேலை செய்யற இடத்துல உள்ள நம்மளோட உயர் அதிகாரிகளுக்கு பண்றோம், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பண்றோம், சுத்தி உள்ள எல்லாருக்கும் பண்றோம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கும் நம்மளோட சர்வீஸ் பண்ணணும். அதுதான் அங்க சிறந்த ஒரு விஷயம். நம்ம பகவான் அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா பகவான் அங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் உணரணும். கோயிலுக்கு போறோம், சாமி வந்து இப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துடுறோம் இல்லைங்களா? ஆனா அது உள்ள பகவான் இருக்காங்க. நிஜமாலுமே இப்ப நம்ம குழந்தைங்க இருக்குன்னா அவங்களுக்கு நம்ம எல்லா விதமான
விஷயங்களும் நம்ம செய்யறோம். அதுங்க ஒரு சாக்லேட் கொடுத்து அதுங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதுங்க சந்தோஷப்படுறத பார்த்து நமக்கும் சந்தோஷம் ஏற்படுது இல்லைங்களா? அந்த ஒரு உணர்வு பகவானுக்காக நம்ம செய்யற எல்லா ஒரு விஷயமும் நிஜமாலுமே அங்க பகவான் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம அபிஷேகம், ஆராதனைகள் பண்ணும்போது, தூப தீபங்கள் காமிக்கும்பொழுது, பகவான் அங்க சந்தோஷப்படுறத நம்ம உணரும் பொழுது, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன ஆயிடும்? பக்தி சேவையில ஈடுபாடு வந்துரும். அப்ப நம்மளுக்கு எந்த இடத்துல மிஸ் அவுட் ஆகுது? ஏன் நம்ம ரொம்ப மெக்கானிக்கலா கோயிலுக்கு போயிட்டு வரோம். கோயிலுக்கு போறோம், வலம் வரோம், அப்படியே வெளியில வரோம் இல்லைங்களா? இருந்தாலும் மனம் வந்து அமைதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, புரொடெக்ஷனா ஃபீல் பண்ணுது. ஆனாலும் அந்த பந்தம் பகவானோட அப்படின்னு இப்ப நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போறோம். அவங்க வீட்ல இருந்து நிதர்சனமா அவங்கள பார்க்கிறோம். அதனால நம்மளுக்கு அவங்களோட ஒரு உறவுமுறை நல்லபடியா வருது. அதே மாதிரி பகவானையும் நம்ம கோயில்ல எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நிஜமாலுமே பகவானுங்க. ஏன்னா கலிகாலத்துல அச்சாவதாரத்துல தான் பகவான் இருக்காங்க. அப்ப முன்னாடி இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் என்னன்னா திரேதாயுகம், சத்தியுகத்துல பகவான் எப்படி இருக்காங்க? அவதாரம் எடுக்குறாங்க. எல்லாராலயும் பகவானோட அ பழக முடிஞ்சது. ஆனா நமக்கு அந்த மாதிரி கிடைக்கல வாய்ப்பு. ஆனா நம்மளுக்கு என்னது அச்சா விக்கிரகத்துல அதே உருவத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம உணரணும். அதே மாதிரி பகவத்கீதை, பாகவதம் கிரந்த வடிவத்துல நம்ம கூட இருக்காங்க. அப்புறம் நாமத்தின் மூலியமா நம்ம கிட்ட இருக்காங்க. நாமத்தை நம்ம சொல்லும்போது அது பகவானோட நாமம்னும்போது அதுல பகவான் இருக்காங்க அப்படின்றது. அதாவது தழும்பு வர அளவுக்கு சொல்லணுமா நாம் பகவானோட நாமத்தை. அந்த அளவுக்கு அதுலலாம் பகவான் இருக்காங்கன்றத உணர்ந்து நம்ம சொல்லும்போது, கண்டிப்பா நம்ம குழந்தைங்க சாப்பிடும்போது அதுங்க முகத்துல ஏற்படுற சந்தோஷத்தை பார்க்கும்போது நமக்கும் சந்தோஷம் ஏற்படுது இல்லைங்களா? அந்த ஒரு உணர்வு பகவானுக்கு பக்தி சேவை செய்யும்போது நம்மளால உணர முடியும் அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்ப பக்தி சேவைன்றது சிறந்த ஒரு விஷயம். அப்போ நிஷ்காம கர்மான்றது பக்தி சேவை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பக்தி சேவை பண்றது அப்படின்றது நம்மளோட கடமையோட சேர்த்து அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது குர்வன் அபின லிப்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அப்புறம் பகவான் மேல நம்ம பக்தி செய்யும்போது நம்மளுக்கு விடுதலை கிடைக்குது. அதான் நம்ம வந்து பீஸ் ஃபார்முலான்னு கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எப்பயுமே நம்ம கையில ஒரு அதிகாரம் இருந்ததுன்னா, நம்மளுக்கு ஒரு பொறுப்பு வந்துரும். அது சரியா இருக்கணும், நல்லபடியா நடக்கணும்ன்ற ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா என்னைக்கு பகவான் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, நம்மளுக்கு ஒரு வெல் விஷிங் ஃப்ரெண்ட்ன்னு தெரிஞ்சுக்கிறோமோ, அந்த இடத்துல நமக்கு என்னது இப்ப நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா, நமக்கு டென்ஷன் அதிகமா இருக்கும். கண்டிப்பா லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம எந்நேரமும் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்துகிட்டே இருப்போம். அது இன்னொருத்தவங்களோட பிசினஸ்ல நம்ம போய் ஒரு ஒர்க் பண்றோம், அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம் வேலைன்னா, நம்ம போவோம், செஞ்சு கொடுப்போம், வந்துருவோம் இல்லைங்களா? அது இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபான ஒரு ஜாபா தானே இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துலயும் நம்பளே நம்பளே கர்த்தாவா, ஃபால்ஸ் ஈகோ, நான் தான் இந்த செயலுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிற ஒரு பட்சத்துல நம்மளுக்கு என்ன ஆயிடுது? நம்மளுக்கு அமைதி இல்லாம போயிடுது இல்லைங்களா? ஆனா இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது யாரு? பகவான் தான் இல்லைங்களா? அப்ப பகவான் வந்து எல்லாத்துக்கும் கண்ட்ரோலர், எல்லாத்துக்கும் என்ஜாயர், எல்லாருக்கும் வெல் விஷிங் ஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கும் போது நம்ம கிட்ட என்ன வந்துடும்? அமைதி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை அப்படின்றத நம்ம எங்க பார்க்கிறோம்? ஞாத்வா மா சாந்தி ருச்சதி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 6. அதுதான் நம்ம பார்த்தோம் 27, 28 அந்த ஸ்லோகத்துல தியான யோகத்தோட விஷயங்கள் வந்து பகவான் சொல்லியிருப்பாங்க. அதன் தொடர்ச்சியா நம்ம வந்து 6வது சாப்டர் ஃபுல்லா வந்து தியான யோகம் பத்தி நம்ம பார்ப்போம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் 6.1 இருந்து 6.9 வரைக்கும் சமபுத்தி விவஷ்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அஷ்டாங்க யோகத்தின் நிலைகள் என்ன அப்படின்றத 6.10 இருந்து 6.32 வரைக்கும் பார்ப்போம். ரகசி சித்திதா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக ஏன் மனத்தை கட்டுப்படுத்துங்கள், இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். எதனால நம்ம மனதை கட்டுப்படுத்தணும் அப்படின்றது 6.33 இருந்து 6.36 வரைக்கும் அபியாசேனத்து கௌந்தேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. இந்த யோகத்துல இந்த நிலைப்பாடுல தியானம் பண்றாங்க. ஆனா அவங்களால முடியல. கொஞ்ச காலத்துல அதுல இருந்து அவங்க வந்து ஃபால் டவுன் ஆயிடுறாங்க. அப்படின்னா அவங்களோட நிலை என்ன அப்படின்றத 6.37 இருந்து 6.45 வரைக்கும் சுசினாம் ஸ்மிருதினாம் கேஹே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பக்தி யோகி மிக உயர்ந்த யோகா, அதாவது பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம் அப்படின்றத சொல்லி பகவான் வந்து இந்த அத்தியாயத்தை முடிப்பாங்க. 6.46 இருந்து 6.47 யுக்த மனோ மதக.
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க பகவான்? பக்தி யோகம் தான் மிக உயர்ந்தது அப்படின்றது சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? நாளைக்கு 7வது சாப்டர்ல இருந்து 13, 12 வரைக்கும் நம்ம என்ன பார்ப்போம்? பக்தி யோகம் நம்ம பார்ப்போம். கர்மத்தின் மூலியமா பகவானோட இப்படி பந்தமாகிறதுன்றத நம்ம இந்த 6 சாப்டர்ல பார்த்தோம். நம்ம செய்யற செயல்கள், அப்ப என்ன மாதிரி செயல்கள் செய்யணும்ன்றதுக்கான நாலேஜை நம்ம வந்து 4வது சாப்டர்ல தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதுல அக்கர்மான்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால பகவானுக்காக செய்யற செயல்கள் தான் மிக உசித்தமானது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அதுல. அதுக்கப்புறம் வந்து இப்ப தியான யோகம் தெரிஞ்சுக்கிறோம். அப்ப செயல்கள்ல பகவானுக்காக செய்யற செயல்கள் தான் சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது நாளையில இருந்து நம்ம 12வது சாப்டர் வரைக்கும் பக்தி யோகம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். யோகம் என்றால் என்ன? யோகா என்றால் என்ன அப்படின்னா, அஷ்ட அங்க யோகா. அதாவது நம்மள பகவானோட இணைக்கிற ஒரு விஷயம். அதுதான் யோகா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 8 அங்க இணைப்பு. அதாவது அஷ்டன்றது 8, அங்க அதுதான் அங்கங்கள். அதுக்கப்புறம் இணைப்பு. யோகான்றது நம்மள பகவானோட கனெக்ட் பண்ற ஒரு விஷயம் அப்படின்றத பார்க்கிறோம். அது என்னென்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா அஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்ட அப்படின்னா 8. அப்போ யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதுதான் அஷ்ட அங்கங்கள் கொண்ட யோகா, அஷ்டாங்க யோகா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யமம் அப்படின்றது வெளிப்புற பண்புகள், நியமம்ன்றது உட்புற பண்புகள், ஆசனம் அப்படின்றது உட்காரும் விதம், தியானம் செய்யற முறை. அதுக்கப்புறம் பிராணாயாமம்ன்றது மூச்சு பயிற்சி. மூச்சு நம்ம வந்து நிலைப்படுத்துறது அப்படின்னு சமநிலைக்கு கொண்டு வர்றது. இப்ப கோபம் வந்து நம்மளுக்கு மூச்சு ரொம்ப வாங்கும் இல்லைங்களா? அப்பவும் நம்மளோட மூச்சு வந்து பேலன்ஸ்டு இல்லாம இருக்கும். அதே நம்ம வந்து ஒரு சாந்தமான நேரத்துல இருக்கும்போது எப்படி இருக்கும்? மூச்சு வந்து நிதானமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப பிராணாயாமம் மூச்சு வந்து ரொம்பவே நம்ம என்ன ஓட்டத்துக்கு நெருக்கமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பிரத்யாகாரம், புலன்களை அடக்குதல். அதுக்கப்புறம் தாரணை, கவனத்தை ஒருமித்தல், அதாவது மனத்தை அடக்குதல். தியான நிலை அப்படின்றது முழுமையா மனதையும் புலனையும் ஒடுக்கி இருக்கிற ஒரு நிலை. சமாதின்றது அதுக்குள்ளேயே அவங்க ஐக்கியமாயிடுறது. வெளியில என்ன நடக்குது அப்படின்றதே தெரியாது. ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. அப்ப இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அஷ்டாங்க யோகால இருக்கும். ஆரம்ப நிலை இதுதான், வெளிப்புற பண்புகள். ஏன்னா வந்து நம்ம இப்போ ஒரு இடத்துல தியானம் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தேவைப்படும்? அமைதியான சூழ்நிலையும் பாதுகாப்பான சூழ்நிலையும் தேவைப்படும் இல்லைங்களா? இதெல்லாம் வெளிப்புற பண்புகள். சரிங்களா? அமைதியான இடமா இருக்கணும், பாதுகாப்பு தரக்கூடிய இடமா இருக்கணும். அந்த மாதிரி இப்ப ஒரு சில நியமனங்கள் இருக்கு. அதெல்லாம் யமம் அதுல வரும். உட்புற பண்புகள்ன்றது நம்மளோட இன்டர்னல் கிளென்லினஸ், அதாவது வந்து நம்ம சாப்பிடுறது, நம்ம வந்து எவ்வளவு நேரம் வந்து நம்ம வந்து உறங்கணும், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. ஏன்னா எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கணும். ரொம்பவும் உறங்கக்கூடாது, ரொம்பவும் முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய சாப்பிடவும் கூடாது, கம்மியா சாப்பிடாமலே இருக்கவும் கூடாது. அந்த மாதிரி உட்புற பண்புகளை வந்து சொல்றது நியமம் அப்படின்றது. ஆசனம்ன்றது எந்த பொசிஷன்ல ஒரு தியானம் பண்ண முடியுமோ கம்ஃபர்டபுளா, அவங்களுக்கு எது வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்ட்டா இருக்குமோ அந்த ஆசனத்தை அவங்க எடுத்துக்கிறது. முக்கியமா பாத்தீங்கன்னா கீழே வந்து இந்த இது தர்பை, அதுக்கப்புறம் வந்து மான் தோல், அதுக்கப்புறம் பட்டு துணி, அது மேல வந்து அமர்ந்து தியானம் பண்றது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப உயரமான இடமோ இல்ல ரொம்ப தாழ்ந்த இடமோ அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க. தாழ்ந்த இடம்னா பூச்சிகள்லாம் வந்துடும். அது உயர்ந்த இடம்னா தியானம் பண்ணும்போது அவங்களுக்கு கீழே விழும் அபாயம் உண்டு. அப்ப ஒரு மிதமான உயரத்துல உள்ள ஒரு ஆசனம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனிக்கிறதுன்றது ஆசனம் அப்படின்றதுல வரும். பிராணாயாமம்ன்றது மூச்சு உள்வாங்கிறது. அதாவது உள்ள இழுத்து வெளியில விடும்போது அதுல ஒரு சமநிலையில கொண்டு வர்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பிரத்யாகாரம். அது வந்து புலன்களை அடக்குதல். நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது. வெளியில அலைப்பாயுது இல்லைங்களா? நம்மளோட புலன்கள் நிறைய ஏதோ ஒண்ணு விருப்பமானதை சாப்பிடணும், விருப்பமானதை கேட்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கட்டுப்படுத்துற ஸ்டேஜ் நிலைப்பாடுதான் பிரத்யாகாரம்ன்றது. தாரணைன்றது மனத்தை நிலைநிறுத்துறது. மனத்துல வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம பகவான் மேல ஒருமித்தல் அப்படின்றது. இந்த எல்லா நிலைப்பாடும் வந்ததுக்கு அப்புறம் அடுத்த நிலை தியானம். அவங்களால எப்படி இருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, ஒரு காற்று இல்லாத இடத்துல ஒரு விளக்கு எரிஞ்சுன்னா முத்து மாதிரி அழகா எரியும் இல்லைங்களா? அந்த நிலையில அவங்க மனது அலைப்பாயாம ஒருமித்து பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி அவங்களால தியானம் பண்ண முடியும். இதையே அவங்க கண்டினியூ பண்ணும்போது சமாதி நிலைக்கு வருவாங்க. வெளியில என்ன நடந்தாலும் அவங்கள அது டிஸ்டர்ப் பண்ணாது. அது நம்ம நிறைய விஷயங்கள்ல பார்த்திருக்கோம் இல்லைங்களா? நல்ல தியானிக்கிற நிலையில இருக்கிறவங்களுக்கு வெளியில என்ன நடந்தாலும் அவங்களுக்கு தெரிய வராது. அப்போ
இந்த மாதிரி நிலை அடையிறதுன்றதுதான் இதுல மிக உயர்ந்த ஒரு நிலையா நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 5.27-28 படி. रे भ्रुवोः प्राणापानौ समौ नासाभ्यन्तरचारिणौ यतेन्द्रियमनो बुद्धिर्मुनिर्मोक्षपरायणः विगदेच्छाभयक्रोधो य सदा मुक्त एव सः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதிகள். இதுதான் நம்ம 5th சாப்டர்ல பார்த்த ஸ்லோகம். ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். இந்த மாதிரி நிலையில அவங்க இருக்கும்பொழுது அதான் சமாதி நிலை அடையிறாங்க இல்லைங்களா? அப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஆசையும் இருக்காது, பயம் இருக்காது, கோபம் இருக்காது. அந்த மாதிரி அவங்க எல்லாத்துல இருந்தும் விடுபட்டு இருப்பாங்க. எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். மாதாஜி 6.6. ஓம் ஸ்ரீ பரமாத்மா अथ षष्ठोऽध्यायः. बन्धुरात्मात्मनस्तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்மளுக்கு ஆசைகள் எங்க ஏற்படுது? மனத்துல ஏற்படுது இல்லைங்களா? நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் விருப்பம் அப்படின்னா அது மனசுல ஒரு ஆசை ஏற்படுது இல்லைங்களா? அப்ப மனத்தை வென்றவனுக்கு மனமே நண்பன் ஆகும். இப்போ குழந்தைங்க இருக்காங்க, நல்லா படிக்கணும் அப்படின்றதுல ஆசை வந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, லைஃப்ல நல்லா அச்சீவ் பண்ணுவாங்க. அப்படியே அவங்களுக்கு வேற விஷயங்கள் ஆசைகள் வந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல இது தப்பு, இப்ப நம்ம டிவி பார்க்க கூடாது, படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க மனத்தை அவங்க வெல்றாங்க. அப்ப அது அவங்களுக்கு சிறந்த நண்பன் ஆகுது. அதே மாதிரி நமக்கும் நிறைய பழக்கங்கள் இருக்கும். அந்த பழக்கங்கள் நிறைய அதாவது இப்ப நிறைய நம்மளுமே இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிரிக்கெட் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3 மணி நேரம் உட்கார்ந்து அதை பார்க்கறத விட அந்த ரிசல்ட்டை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். 3 மணி நேரம் உட்கார்ந்து கண்டினியூஸா அதை பார்த்தாலும் அதே அந்த ரிசல்ட்டை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலும் ஒண்ணுதான் இல்லைங்களா? அப்ப அந்த 3 மணி நேரமும் அதுல செலவு பண்ணாம ரிசல்ட்டை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா கூட நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி பார்க்கணும் தோணுதுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த 3 மணி நேரத்தை அதுல செலவு பண்ணாம நம்ம நல்ல நல்ல விஷயங்கள்ல பக்தி சேவையில அப்புறம் நம்மளோட கடமைகள்ல நம்ம செலவு பண்ணிட்டு அந்த விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அது இன்னுமே சிறந்த ஒரு விஷயம். அப்போ அந்த 3 மணி நேரம் பார்க்க கூடாதுன்னா பார்க்க கூடாது. அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கும் இல்லைங்களா? ஒரு நாள் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் நல்லதா பண்ணோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு பகவானுக்காக நம்ம செலவு பண்ணோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஏன்னா சாண்டிங் பண்றதா இருக்குல்ல சிறந்த முறை அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ, தவறு அப்படின்னு தெரிஞ்சும் மனம் அதுல லயிச்சு அதுல போய் அவங்க செய்யறாங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.10. योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यतचित्तात्मा निराशीर परिग्रहः. हरे कृष्णा. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது யார் ஒருத்தவங்க யோகத்துல சிறந்திருக்காங்களோ உடல், மனம், ஆத்மா இது எல்லாமே பகவானோட தொடர்பு படுத்தி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளில் இருந்து ஆசைகளில் இருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி இந்த 2 ஸ்லோகங்களும் 11-12. ஓகே. शुचौ देशे प्रतिष्ठाय स्थिरमासनमात्मनः नात्युच्छ्रितं नातिनीचं चैलाजिनकुशोत्तरं तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने युञ्ज्यात् योगमात्मविशुद्धये.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா தியான யோகம் எந்த யுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி? சத்தியுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. இப்ப நம்ம கலிகாலத்துல நம்ம முக்தி அடையல, சத்தியுகத்துல நம்ம போயிட்டோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம அவசியம் செஞ்சே ஆகணும் அப்படின்றத நம்மளுக்கு அதுதான் நம்மளுக்கு விதிக்கப்பட்ட கடமை இல்லைங்களா? சத்தியுகத்துல ஒரு ஒரு 1,00,000 ஆண்டுகள் நம்மளுக்கு கால அளவு. அதுல நம்ம தியான முறையில தான் நம்ம பகவானை திருப்தி பண்ண முடியும். அப்போ நம்ம கலிகாலத்துல எப்படின்னா நாம சங்கீர்த்தனம் சொன்னாலே போதும். இருக்கிற இடத்துல நம்ம நாம சங்கீர்த்தனத்தை சொன்னாலே போதும். அப்போ இந்த முறைகள் எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தியான முறையில பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு விஷயமா நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். மாதாஜி பிரத்யாகார 6.15 युञ्जन्नेवं सदात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाणपरमां मत्संस्थामच्छति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையூறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனத்துடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுவும் ஒரு முறை, சரிங்களா? அதாவது தியான முறையிலும் நம்ம பகவான் அடைய முடியும். ஆனா எங்க அடைய முடியும், என்ன லோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தியான முறையில பாத்தீங்கன்னா பிரம்மஜோதிய அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? பக்தி சேவை பண்ணும்போது பகவான் லோகத்தை, கோலோகம், வைகுண்டம் இதை நம்மளால அடைய முடியும். தியான முறையில இருக்கும்போது, ஏன்னா இதுல எதனால நம்ம தியான முறையில இருக்கும்போது நம்மளால வைகுண்டம், கோலோகம் அடைய முடியாம பிரம்மஜோதி அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க டிவோஷனல் சர்வீஸ் கிடையாது இல்லைங்களா? பகவானுக்கு சேவை செய்யல. என்ன பண்றோம், நம்மளோட சென்சஸையும் மனதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி பகவான் நினைச்சு நம்ம தியானம் பண்றோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபடும் போது நம்மளுக்கு பிரம்மஜோதி அடையும் நிலையை நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஸ்லோகம். नात्यश्नस्तस्तु योगोऽस्ति न चैकान्तमनश्नतः न चाति स्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन. हरे कृष्ण. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதிகமான அளவு உணவு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளுக்கு ஜீரணமாகாது, பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? சாப்பிடவே இல்லைனாலும் நம்மளுக்கு உடம்புல தெம்பு இருக்காது இல்லைங்களா? அப்ப தியானம் செய்யும் பொழுது மிதமான அளவுல உணவு எடுத்துக்கணும். அதுக்குன்னு ஒரு அளவு கோட்பாடுல உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரை வயிறு சாப்பாடு, 1/4 வயிறு தண்ணி, 1/4 வயிறு வெறும் காற்றுக்கான இடம். இப்படி இந்த முறையில எடுத்துக்கும் போது ஆகாரம் டைஜஷன் நல்லா ஆகும் அப்படின்றது அங்க தாத்பரியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி மிக குறைவாக உறங்கினாலும் மிக அதிகமாக உறங்கினாலும், மிக அதிகமா உறங்கினால் சோம்பேறித்தனம் வரும். அதே மிக குறைவா உறங்கினா நம்மளுக்கு கவனம் அவ்வளவா சீர்மையா இருக்காது, சரிங்களா? அப்போ மிதமான ஒரு உறக்கம் 6 to 7 மணி நேரம் அப்படின்றது அது நமக்கான ஒரு கால அளவு. ஆனா பொதுவா 4 hours 5 hours அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாத்துலயும் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமநிலையில இருக்கும்பொழுது கண்டிப்பா நம்மளால நம்மளோட தியான நிலையா இருக்கட்டும், பொதுவா எந்த ஒரு வேலையும் நம்மளால சிறப்புற செய்ய முடியும் இல்லைங்களா? அப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.17 युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्नावबोधस्य योगो भवति दुःखः. हरे कृष्ण. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இது எல்லாத்துலயுமே நம்ம சம அளவுல இருந்தோம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற ஆகாரம், நம்ம உறங்கும் நேரம், அதே மாதிரி உழைத்தல், அதுவும் ஒரு
அளவோட இருக்கும்போது கேளிக்கைகள் நம்ம அதாவது நிறைய வந்து கேளிக்கைகள்லாம் ஈடுபடுறோம் இல்லைங்களா? அதுவுமே ஒரு அளவோட இருக்கும்போது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இதுதான் நிறைய நேரம் எடுத்துக்குது. நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், நமக்கா இருக்கட்டும், கேளிக்கைகளே நிறைய நேரம் வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்றோம் இல்லைங்களா? அப்போ பொதுவா கேளிக்கைகளையும் நம்ம வந்து ஓரளவு கண்ட்ரோல்டா இருக்கணும். ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். இந்த பழக்கங்கள்லாம் நெறிப்படுத்தணும் அப்படின்னாலே மனதுல என்ன இருக்கணும்? ஒரு இது கண்ட்ரோல் இருக்கணும் இல்லைங்களா? இந்த அளவு தான் இது. இந்த அளவு தான். நல்லா பிடிச்ச சாப்பாடா இருந்தாலும் அளவா தான் எடுத்துக்கிறது. பிடிச்ச கேளிக்கையா இருந்தாலும் அளவா எடுத்துக்கிறது. அப்ப மனம் வந்து ரொம்பவே நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்கணும். அதாவது இன்டெலிஜென்ஸோட கண்ட்ரோல்ல இருக்கணும். இல்லன்னா என்ன ஆயிடும்? இது எல்லாத்துலயுமே அளவுக்கு அதிகமா வந்து நம்ம வந்து போகும்பொழுது நம்மளுக்கு அது என்ன பண்ணும்? பாதிப்பை ஏற்படுத்தும் இல்லைங்களா? அப்ப உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 6.18 यदा विनियतं चित्तम् आत्मन्येवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तथा. हरे कृष्ण. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளில் இருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப யோக பயிற்சி மூலியமா மனத்தின் செயல்கள் அதுவும் ரொம்பவே முக்கியம். மனம் என்ன பண்ணும்? நம்ம இருக்கிற இடம் என்னமோ நம்ம வீட்டுல ஒரு ரூம்ல இருப்போம். ஆனா அது என்னென்னமோ சிந்தனைகளை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்கும் இல்லைங்களா? அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும்னா அதை ரொம்பவே நெறிப்படுத்தணும். நம்ம அதை ஒழுங்குபடுத்தணும். அப்போ எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு அது வந்து நம்ம நெறிப்படுத்தணும் அப்படின்னா எப்படி நெறிப்படுத்துறது? எப்படி ஒழுங்குபடுத்துறது? என்ன அதாவது பகவான் மேல அதை வந்து நம்ம வந்து நெறிப்படுத்தணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது அது கொண்டு வந்துச்சுன்னா அதை நம்ம இன்னமும் வளர விடக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து கவனமா அதுல இருக்கணும். ஏன்னா நம்ம தேவையில்லாத ஒரு விஷயம் நம்போது அதுலயே நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுல நம்மளுக்கு என்ன ஆயிடும்? ஈடுபாடு ஏற்பட்டுரும் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த விஷயங்கள் வந்து நன்மையான விஷயங்களோ அதையே நம்ம வந்து மனதுல வந்து நினைக்கிறதுக்கான விஷயங்கள் அதாவது வந்து அதுலயே நம்ம வந்து ஈடுபடணும் அப்படின்றத தாத்பரியம். முக்கியமா பகவான் மேல பக்தி பண்ணோம் அப்படின்னா அது பாதுகாப்பான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்க முடியும். எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எப்பயுமே பாத்தீங்கன்னா இது வந்து தியான யோகம். காட்டுல போய் தவம் பண்ணி அதுல இருந்து பகவானை வந்து அடையறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா கலிகாலத்துல இந்த முறையில நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள்ல போகாம நம்ம மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோலா நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும். நம்மளோட மனமும் ஆரோக்கியமா இருக்கும். நம்மளால நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்ல நம்மளால ஈடுபடுத்திக்க முடியும் அப்படின்றதுதான் இங்க நம்ம தாத்பரியமா எடுத்துக்கிறோம். அப்போ இந்த விஷயங்கள்ல கலிகாலத்துல இதுல நம்ம எப்படி நம்ம வந்து இந்த விஷயங்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றது நம்மளால யோசிச்சு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம வந்து அதை வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத இங்க பார்க்கிறோம். மதஜி 6.19 यथा दीपो निवातस्थो नेङ्क्ते सोपमा स्मृता योगिनो यत चित्तस्य युञ्जतो योगमात्मनः. हरे कृष्ण. தியான நிலை அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் பண்ண காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனத்தை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். நம்ம ஒரு 8 அங்கங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுக்கான ஸ்லோகங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கான மீனிங்ஸும் நம்ம வந்து டிரான்ஸ்லேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்கிறது தியான நிலை. தியான நிலை இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம புறப்பு விஷயத்துல நம்ம வந்து நம்மள வந்து வெளியில எடுத்துடணும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் மனதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தணும் அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். அதை தாண்டி வர நிலை என்னது? தியான நிலை. தியான நிலையில காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனத்தை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சமாதி நிலை அதுல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக
ஸ்லோகங்கள் படிக்கிறீங்க? மாதாஜி ஸ்லோகங்கள். 20 to 23. அவசியம் மாதாஜி. यत्रो परमते चित्तं निरुद्धं योगसेवया यत्र चैवात्मनात्मानं पश्यन्नात्मनि तुष्यति सुखमात्यन्तिकं यत् बुद्धिग्राह्यमतीन्द्रियं वेत्ति यत्र न चैवायं स्थितश्चलति तत्त्वतः यं लब्ध्वा चापरं लाभं मन्यते नाधिकं ततः यस्मिन् स्थितो न दुःखेन पूर्णामि विचाल्यते विद्या दुःख संयोग वियोगं योग संकितं न निश्चयेन योक्तव्यो योगो निर्विण्ण चेतस. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. அப்படின்னு எப்பயுமே நம்ம ஆன்மீகமான விஷயம் அதுக்குதான் இம்பார்ட்டன்ஸ் நிறைய கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஆத்ம நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வரும் பொழுது ஆத்மா தான் நித்தியமானது, இந்த ஜட உடல் அழியக்கூடியது, இந்த ஜடல் உடலோட சம்பந்தப்பட்ட எல்லா உறவுகளும் நம்மளுக்கு என்னது நிரந்தரமானது கிடையாது, சந்தோஷங்கள் துக்கங்கள் எல்லாமே நிரந்தரமானது கிடையாது அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்போ இந்த ஜட உடலுக்கான விஷயங்கள்ல நம்ம அதிகப்படியான நேரங்களை செலவு பண்றதை விட நித்தியமான ஆத்மாவோட நம்ம என்ன பண்ணணும், ஆத்மாவுக்கு தேவையான விஷயத்துல நம்மளை ஈடுபடுத்திக்கிறது தான் இருக்கிறதுல நம்ம சிறந்த ஒரு விஷயமா நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அப்போ சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. அப்ப யார் ஒருத்தவங்க இந்த அஷ்டாங்க யோகத்துல உள்ள இந்த 8 நிலைகளையும் கடந்து சமாதி நிலைக்கு வராங்களோ அவங்க என்ன ஆகுறாங்க, இந்த ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறார்கள் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தூய மனத்தால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த தியானத்திலேயே அவங்களுக்கு ஆனந்தம் பரமானந்தம் கிடைக்கும். சரிங்களா. நம்ம இந்த மாதிரி ஒரு நிலையில வரும்போது வெளியில உள்ள விஷயங்கள்ல கிடைக்கிற சந்தோஷத்தை விட இந்த தியானத்துல இருக்கும்போது ஈவன் பக்தி சேவையில் ஈடுபட்டதுக்கு அப்புறம் கூட நம்மளுக்கு என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா இந்த வெளிப்புற விஷயங்கள்ல அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈடுபாடுகள் வராது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு புரிதல் வந்துடும். இதை விட உயர்ந்த நிலை. அப்போ அதாவது என்னன்னா ஒரு சாப்பாடு சாப்பிடுறோம், அதை விட ஒரு உயர்ந்த சுவையுள்ள சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எது மேல நம்மளுக்கு ஈடுபாடு வரும், உயர்ந்த சுவையுள்ள சாப்பாடு இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரிதான் இப்ப நம்மளுக்கு இந்த ஜட உலக வாழ்க்கையில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரு சாதாரணமான ஒரு சுவையுள்ள உணவு அப்படின்றது. ஆனா ஆன்மீகம் அப்படின்றது அதை விட ஒரு சிறந்த ஒரு சுவையுள்ள உணவு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம அதை டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம ஈடுபடும் பொழுது நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த ஜட உலகத்துல உள்ள இன்பத்தை விட ஆத்மா பகவானுக்கு சேவை செய்யறதுல கிடைக்கிற இன்பத்துல நம்ம இன்னுமே ரொம்பவே சந்தோஷமா இருப்போம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தூய மனத்தால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். இந்த நிலை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸை நம்ம கேட்கணும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் வந்தனம் அர்ச்சனம் தாசியம் ஆத்ம நிவேதனம் அப்படின்றது நிலைப்பாடுகள் உண்டு பக்தியில. சரிங்களா. டைப்ஸ் ஆஃப் பக்தி. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி யோகா பார்ப்போம் இல்லைங்களா, அப்பயும் நம்ம இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்மளுக்கு நிறைய பொக்கிஷமான விஷயங்கள் நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல இது கிடைக்கும். அதாவது பகவத்கீதை பாகவதம் இன்னும் நம்மளோட வேதங்கள்ல இன்னும் இதை விட நிறைய பொக்கிஷம், அதாவது இந்த மாதிரி நிறைய பொக்கிஷமான விஷயங்கள் உண்டு. அப்ப அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும், நல்ல உன்னதமான ஒரு நிலைக்கு நித்தியமான இன்பத்தையும் அமைதியும் நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்காங்க இவங்க, தூய மனத்தால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்து என்றும் வழுவுவதில்லை, இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கின்றான் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது சனாதன கோஸ்வாமி அவங்க கிட்ட இந்த இந்த சிறப்பான கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எது அந்த கல்லால எது தொட்டாலும் பொண்ணா மாறிடும்.
அந்த கல் வந்து அவங்க கிட்ட இருந்தது. உடனே வந்து ஒருத்தவங்க போனாங்க. அந்த கல் அவங்க கிட்ட இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவங்க கிட்ட போய் அந்த கல் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த டஸ்ட்பின்ல இருக்கு எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே என்னது எல்லாம் எதை தொட்டாலும் பொண்ணா மாறுற பொருளை வந்து நீங்க வந்து டஸ்ட்பின்ல போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் அதை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு போற சமயத்துல அவங்களுக்கு தோணும். இது ரொம்பவே ஒரு சிறந்த கல்லாச்சே. ஆனா இத வந்து அவங்க வந்து இதுல டஸ்ட்பின்ல போட்டாங்கன்னா, அப்ப இத விட சிறந்த ஒரு விஷயம் அவங்க கிட்ட இருக்கும். அப்ப அது என்ன நம்ம போய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க கிட்டயே போறாங்க. எனக்கு இந்த கல் வேணாம். நீங்க இத விட உயர்ந்ததா ஏதோ வச்சிருக்கீங்க. அத எனக்கு குடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ உடனே வந்து அவங்களுக்கு என்ன குடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்த அவங்களுக்கு குடுக்குறாங்க. அ அதாவது பகவானோட நாமத்தோட ஒரு உயர்ந்த ஒரு விஷயம் கிடையாது இல்லைங்களா? அப்போ அத குடுக்குறாங்க. அத வந்து அவங்க ஜபிக்க ஆரம்பிக்கும்போது, நாமத்த சொல்ல ஆரம்பிக்கும்போது, நம்மளோட பாபங்கள் ஃபர்ஸ்ட் தொலையும். சரிங்களா? பாபங்கள் தொலைஞ்சு நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். பகவான் நாமத்த சொல்லும்போது. அதனால தான் நெறைய சகஸ்ரநாமங்கள்லாம் படிப்பாங்க. பார்த்திருப்போம் இல்லைங்களா? அ நெறைய சகஸ்ரநாமங்கள் இருக்கும். லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த மாரி நெறைய படிப்பாங்க. எதனால அத வந்து திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பகவானோட நாமத்துக்கு உள்ள ஒரு உன்னதமான விஷயம் என்னன்னா, நம்மளோட பாபங்கள அது வந்து சுத்திகரிக்கும். அதே மாரி நம்ம பகவான் அதுவும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கிருஷ்ணா பகவானோட அவங்களோட நாமத்த நம்ம வந்து மகாமந்திரத்தை உச்சரிக்கும்போது நம்மளோட பாபங்கள் தொலையும். அதுக்கப்புறம் என்ன கிடைக்கும் பாத்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவலான ப்ராக்ரஸ், ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் நம்மளுக்கு ஏற்படும். அதனாலே நாம சங்கீர்த்தனத்தை நம்ம விடாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான் தாத்பரியம். அப்போ அந்த கல்ல விட அவங்களுக்கு எது அப்படின்னா உயர்ந்ததா இருக்கு? பகவானோட நாமம். அப்ப அத குடுக்குறாங்க. அத தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க? பகவானோட நாமத்த அவங்க இடைவிடாம உச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்க உன்னத நிலையை அடையறாங்க. இப்ப இங்கேயும் பார்த்தீங்கன்னா, இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்து என்றும் வழுவுவதில்லை. இதை விட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கின்றான். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. எதனால துயரங்கள் வரும்போதும் அவங்க வந்து அஹ் அத பார்த்து அவங்க பயப்படுறதில்ல. ஏன்னா, அது எல்லாமே எதனால வருது? இந்த ஜட உலக வாழ்க்கைக்கு வர இன்பங்கள், துன்பங்கள். அப்ப அந்த துன்பங்கள் அவங்கள பாதிக்காது. பக்குவ நிலைக்கு அவங்க வந்துருவாங்க அப்படின்றதுதான். அந்த துன்பத்தையும் அவங்களால நல்லபடியா மன தைரியத்தோட கையாளவும் முடியும். அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு இங்க கிடைக்குது. அதாவது சமாதி நிலையில உள்ளவங்களுக்கு அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. துயரம்ன்றது இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு விஷயம்தான். அதே பரமானந்தம்ன்றது ஆன்மீகத்துல நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு விஷயம். அதனால சந்தோஷமும் அமைதியும் வேணும் அப்படின்னு சொல்றவங்க ஜட உலகத்துல வந்து அதை வந்து தேடும்பொழுது அது அவங்களுக்கு அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. ஏன்னா அந்த பொருள் எங்க இருக்கு? ஆன்மீக உலகத்துல இருக்கு அப்படின்றதான். ஒரு ரூம்ல நம்ம கார் சாவியை வச்சுட்டு ஹால்ல தேடணும்னா நம்மளுக்கு அது கிடைக்காது இல்லைங்களா? அது எங்க இருக்கோ அங்கதான் நம்ம அதை தேடணும். அப்படின்ற பட்சத்துல நம்ம மெட்டீரியல் ஜட வாழ்க்கையில நம்ம அமைதியும் இன்பத்தையும் தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஈஸியா கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அது என்ன ஆயிடும் நமக்கு? அதுக்கு ஆரம்பம், முடிவு அப்படின்றது உண்டு. ஆனா நித்தியமான அமைதியும், நித்தியமான சந்தோஷமும் எதுல இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆன்மீகத்துல. பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுலதான் இருக்குது. அததான் நம்ம பூர்வாச்சாரியர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் பிரபுபாதா பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. தனக்கு கிடைச்ச நன்மை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா சம்பிரதாயத்திலயும் அதையே நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, மனதை நிலைநிறுத்தணும் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம என்னெல்லாம் பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரோணர் பயிற்சி, அர்ஜுனன் மனதில் தன் இலக்கு பறவையின் கண்ணில் மட்டுமே உள்ளது. அப்படி அதாவது குருகுலத்துல அவங்க வந்து பயிற்சி எடுக்கும்போது, எல்லாருக்கும் வந்து வில் வித்தை கத்துக் கொடுக்கறதுக்காக துரோணாச்சாரியர் கூப்பிடும்போது எல்லாரும் வராங்க. கௌரவர்கள், பாண்டவர்கள்லாம் வராங்க. அப்ப எல்லார்கிட்டயும் வில்லையும், அம்பையும் கொடுத்து, மரத்துல ஒரு கிளி இருக்கு. அத வந்து எய்ம் பண்ணி நீங்க வந்து அம்பு விடணும் அப்படின்னு வந்து துரோணாச்சாரியர் சொல்றாங்க. அப்போ வந்து பீஷ்மர் பாக்குறாங்க. அவங்களுக்கு மாம்பழம் மட்டும் தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு உணவின் மேல அதிகமான ஒரு
பற்றுதல் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் வராங்க. அவங்க பாக்குறாங்க. அவங்க வந்து குருவி தெரியுது. அதுக்கு கீழ உள்ள புத்து, எறும்பு புத்து தெரியுது. அதுக்கப்புறம் கிளைகள் தெரியுது, பழங்கள் தெரியுதுன்னு எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்ப துரோணாச்சாரியார் சொல்றாங்க, அது வந்து இருக்கறதுலயே ஒரு சிறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ராஜாவா இருக்காங்க, கிங்கா இருக்காங்கன்னா, அவங்க எல்லாத்தையும் பார்க்கணும். எ எ ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி இதனால என்ன பாதிப்பு? அவங்க சொல்லுவாங்க, "குருவிய நான் அடிச்சேன்னா, அது கீழ விழுந்து அந்த எறும்பு புத்துக்கு பாதிப்பு ஏற்படும்." அப்படின்றதெல்லாம் சொல்லி துரோணாச்சாரியார்ட்ட விளக்கி சொல்லுவாங்க. அப்ப அவங்களோட அந்த ஒரு அ யுதிஷ்டிர் கிங் அப்படின்றதுக்கான அந்த அடையாளங்கள் எல்லாமே அவங்க கிட்ட தெரிய வரும். அதே மாதிரி வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து குடுத்து, "உனக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த குருவியோட கண்ணு மட்டும் தெரியுது." அப்படின்னு வந்து அர்ஜுனர் சொல்லுவாங்க. உடனே வந்து, நீ வந்து அம்பு எய்து" அப்படின்னு சொன்ன உடனே கரெக்ட்டா குருவியோட கண்ண மட்டும் அவங்க வந்து அ அ பார்த்து அம்பு எய்துவாங்க. சரிங்களா? அப்ப அவங்களோட ஃபோக்கஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்ட்டா எது இலக்கோ அதுல மட்டும் இருக்கு. இல்லைங்களா? அப்ப நம்பளோட ஃபோக்கஸ் இதுல இருக்கணும். நமக்கு எது வந்து இந்த வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இதுவரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறது, இந்த ஜட வாழ்க்கை எல்லாம் வந்து நிரந்தரமானதில்ல. உறவுகள்ல இருந்து, அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து, நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போறதில்லன்றது நிதர்சனமா நம்ம எல்லாருக்குமே தெரியுது இல்லைங்களா? அப்போ உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சோல், ஆத்மா பகவான அடையணும் அப்படின்ற ஒரு இலக்கு. அந்த இலக்க மட்டும் குறி வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா, நம்மளோட சேவை என்ன இருக்கும்? நம்மளோட கர்மா என்ன இருக்கும்? கர்ம யோகா பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட செயல் முழுக்க முழுக்க பகவானுக்கானதா இருக்கும். அதுல எந்த ஒரு டீவியேஷனும் நம்மளுக்கு ஏற்படாது அப்படின்றத நம்ம இங்க இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாண்டவர்கள் அஞ்ஞான வாசம் 12 ஆண்டுகள் மன வைராக்கியத்தோடு முடித்தல். அதே மாதிரி பாண்டவர்களும் என்ன பண்றாங்க? ஃபோக்கஸ்டா அந்த அஞ்ஞான வாசம், அந்த இது கேம்பிளிங் நடக்குது இல்லைங்களா? சூதாட்டம். அது முடிஞ்சு அவங்க என்ன பண்றாங்க? 12 அதுல தோத்து போயிடுறாங்க. 12 ஆண்டுகள் வனவாசம் அப்படின்றத வந்து அவங்களுக்கு சொல்றாங்க. அந்த வனவாசத்தையும் அவங்க என்ன பண்றாங்க? அத வந்து போருக்கு ஒரு அடித்தளமா எடுத்துக்கிட்டு, போருக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் அவங்க வந்து ஃபோக்கஸ்டா செய்றாங்க வைராக்கியத்தோட. அதே மாரி திரௌபதியின் சுயம்வரம் அப்போ அர்ஜுனர் என்ன பண்றாங்க? கண்ணாடிக்கு இது கீழ வந்து தண்ணீர் இருக்கு. அதுல வந்து மேல வந்து மீன் வந்து மித அ மூவ் ஆகும். அதோட பிம்பத்த கீழ பார்த்து அந்த மீனோட கண்ண வந்து அவங்க வந்து குறி பார்த்து அவங்க வந்து அம்பு விடணும். அப்போ கண்ணாடியா இருந்தாலும் கூட ஓரளவுக்கு அ அ கிரகிக்க முடியும் இல்லைங்களா? இங்க தான் இருக்கு அப்படின்ற அந்த பிம்பம். ஆனா தண்ணீல பார்க்கும்போது, தண்ணியே வந்து காத்துல அலைபாயும். அந்த நீர்ல வந்து அவங்க என்ன பண்றாங்க? அந்த பிம்பத்த பார்த்து கரெக்ட்டா அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாரி ஃபோக்கஸ்டா இருக்கணும். நம்மளோட மனம் வந்து ஒருநிலைப்பட்டு இருக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தாத்பரியம். அப்ப நான் உடலல்ல ஆத்மா அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஆத்மாவுக்கு தேவையான விஷயத்த நம்ப ஃபோக்கஸ்டா நம்ம பண்ணணும். நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியோட சேர்த்து அப்படின்றத தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Mataji 6.34. Lalita Mataji. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிக்ரகம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மதஜி. கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத யாரு சொல்றாங்க? அர்ஜுனன் சொல்றாங்க. பகவான் சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும் மனதை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அர்ஜுனர் என்ன சொல்றாங்க? எனக்கு வந்து மனம் வந்து அமைதியற்றது, குழப்பம் நிறைந்தது, அடங்காதது, சக்தி மிகுந்தது அப்படின்றத சொல்லி, வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத அர்ஜுனர் சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்க்கிறோம்? அர்ஜுனர் வந்து குருவியோட கண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியுது அதுன்னு சொல்லி அது கரெக்டா அவங்க வந்து அம்பு எய்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நீர்ல வந்து பிம்பம் தெரியுது அதை பார்த்து அவங்க அம்பு எய்துறாங்க. அப்ப அவங்க எவ்வளவு போக்கஸ்டா இருக்கிற அர்ஜுனர் சொல்றாங்க, மனத்தோட நிலைப்பாடு என்ன? அமைதியற்றது. என்னைக்குமே அது நம்மளுக்கு அமைதியா இருக்காது இல்லைங்களா? குழப்பம் நிறைஞ்சது, தெளிவாவும் இருக்காது, அடங்காதது. நம்ம ஏதோ ஒண்ணு செய்யக்கூடாதுன்னு நினைக்கும் போது அது என்ன பண்ணும்? ஆஹ் அதையேதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யும். அதாவது ஒரு சின்ன குழந்தை அடம் பண்ற அளவுக்கு. அப்புறம் சக்தி மிகுந்தது.
இந்த நிலைப்பாடுகள்லாம் சொல்லிட்டு, வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத அர்ஜுனர் கேக்குறாங்க. யாருக்காக கேக்குறாங்க? இவ்வளோ தூரம் ஃபோக்கஸ்டா உள்ள அர்ஜுனன் யாருக்காக கேக்குறாங்க? நமக்காக கேக்குறாங்க. பகவான் என்ன சொல்றாங்க நம்ம பார்க்கலாம். மாதாஜி 6.35. श्रीभगवानुवाच संशयं महाबाहो मनो दुर्निग्रहम् अभ्यासेन तु कौन्तेय वैराग्येन च गृह्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகம் பகவான் அர்ஜுனருக்கு சொன்னாங்க. ஆனா அர்ஜுனருக்காக அர்ஜுனர் மூலியமா யாருக்கு சொல்லியிருக்காங்க? நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நான் அர்ஜுனருக்கே மனம் வந்து கட்டுப்படுத்த சிரமம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன இருக்கும்? ரொம்பவே சிரமம் இல்லைங்களா? அப்ப பகவான் சொன்ன இந்த வழிகாட்டுதலை நம்ம என்ன பண்ணணும்? வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான். பகவான் வாச்ச பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனத்தை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமானது. அது கண்டிப்பா கடினமான ஒரு விஷயம். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அப்ப தகுந்த பயிற்சி கொடுக்கணும். பற்றின்மை, தப்பு வேண்டாம் அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யவே கூடாது, அந்த பக்கம் போகவே கூடாது. பயிற்சி எதுல கொடுக்கணும்? நல்ல விஷயங்கள்ல அதை நம்ம கொண்டு போகணும். அதே மாதிரி பற்றின்மை. ஒரு குழந்தை, மனம்ன்றது குழந்தைதான். ஒரு குழந்தை வந்து தப்பு செய்யுதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எப்படியாவது அதை வேற நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு போய் அதை வந்து நம்ம விட்டு அந்த தப்பான பழக்கத்துக்கு அது போகாம நம்ம எப்படி பாத்துக்கிறோம்? அதே அளவுதான் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மை. எதுல பற்றின்மை? தவறான விஷயங்கள்ல, ஜட உலகத்துல பற்றின்மை அப்படின்ற ஒரு விஷயத்தினாலும் அதை நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளோட பழக்கத்துக்கு கொண்டு வர முடியும். அதாவது கண்ட்ரோல் பண்ண முடியும். அது சாத்தியமாகும் அப்படின்றதுதான் பகவான் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா? ஏன்னா நம்மளுக்கு வந்து எப்பயுமே என்ன நினைப்போம்? வெளியில இருக்கு விரோதம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. நம்மளோட மனமே வந்து என்ன பண்ணும்? சில சமயம் நமக்கு நல்ல விஷயங்களை செய்யும், சில சமயம் நமக்கு கெடுதலை செய்யும். சோ ரெண்டுமே நம்ம கிட்டதான் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணணும்? டிவோஷனல்ல வரும்போது மனம் நண்பன். ஜட உலகத்துல நம்ம அதுவும் பாபமான விஷயங்களை செய்யாதப்ப அது நண்பன். அதே ஜட உலகத்துல பாபமான விஷயத்த செஞ்சு டிவோஷனல் சர்வீஸ்க்கு வராதப்ப அது நமக்கு எதிரி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.41. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समाः शुचीनां सीमतां गेहे योगभ्रष्टोऽभिजायते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகாவில் வெற்றியை அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? இப்ப அஷ்டாங்க யோகா பண்றாங்க இல்லைங்களா? அந்த யோகம் பண்ணும்போது எதனால அதுல வந்து தோல்வி ஏற்படுது? எதனால அதுல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க? மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. கண்ட்ரோல் பண்ணி அவங்க தியான நிலையில இருக்காங்க இல்லைங்களா? அந்த நிலைக்கு அவங்க வரும்போது ஒரு சிலவங்களால வந்து தியான நிலைக்கும் சமாதி நிலைக்கும் போக முடியாது. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? அப்போ அதனாலதான் வந்து பக்தி சேவை எதுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே என்கேஜ்டா இருக்கும். நல்ல விஷயத்திலேயே நம்ம பயன்படுத்துவோம். சென்சஸையும் மனதையும். அப்ப அது நம்மளுக்கு வீழ்ச்சி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத ஒரு சேஃப் ஜோன் நம்மளுக்கு. அது பகவானை நம்மளால திருப்தி பண்ண முடியும். அப்ப யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். கண்டிப்பா யோகம் பயில்றவங்க மிகவும் சிறந்தவங்க. ஏன்னா மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றாங்க இல்லைங்களா இந்த ஜட உலகத்துல இருந்து. அதனால அவங்களுக்கு கண்டிப்பா என்னது ஒரு உயர்ந்த நிலைதான். அதாவது நார்மலா மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணாதவங்களை விட மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றவங்க உயர்ந்தவங்க. சரிங்களா? அதே மனதையும் சென்சஸையும் பகவான் மேல என்கேஜ் பண்றவங்க மிகவும் உயர்ந்தவங்க. அதாவது நிலைப்பாடு இது. அதாவது யோகா லேடர்ல வர நிலைப்பாடுகள். அப்போ இதுல வந்து வெற்றி அடையாதவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இறந்ததுக்கு அப்புறம் புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்கள் அப்படின்னா ஸ்வர்கலோகம், மகரலோகம், தபலோகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த உலகத்துல போய் பற்பல வருடங்கள் நன்மைகளை அவங்க வந்து அனுபவிப்பாங்க. அங்க நல்ல அவங்களுக்கு எந்த அளவுக்கு சுக்ருத்தி உண்டோ அந்த அளவுக்கு அங்க வந்து அங்க இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி என்ன பண்ணுவாங்க? நல்லோரின் குடும்பத்தில் பிறப்பாங்க. நல்ல
என்ன சொல்லலாம், பக்தியில சிறந்து விளங்குற குடும்பம் அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி குடும்பத்துல அவங்க வந்து பிறப்பாங்க. இல்ல பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறப்பாங்க. எதனால செல்வந்தர் குடும்பத்துல அவங்க பிறக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த செல்வத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் பக்திக்காக அவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு கிடைக்கிற பலன்களை நம்ம இதை இங்க பார்க்கிறோம். மத்தது 6.42. अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतत् दुर्लभतरं लोके जन्म यदीदृशम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மததி. அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள். அதாவது இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் பார்த்தது சில காலங்கள் பயிற்சியில ஈடுபட்டு அதுல வெற்றி அடையாம தோல்வி அடைஞ்சவங்களோட நிலைப்பாடு இது. அது நிறைய நீண்ட காலம் யோகத்துல இந்த மாதிரி இருந்துட்டு அப்புறம் வீழ்ச்சி அடைறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. அறிவில் சிறந்த ஆன்மீகவாதிகள்னாலே பகவானுக்கு பக்தி சேவை செய்யறவங்க இல்லைங்களா? அவங்களோட குடும்பத்துல அவங்க பிறப்பாங்க. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப எது அரிதான பிறவி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது அரிதானது. அப்போ யார் ஒருத்தவங்க நீண்ட காலம் இந்த யோக பயிற்சியில தியான யோகத்துல இருந்து ஆனா அதுல அவங்களால வெற்றி பெற முடியல. ஏன்னா வெற்றி அடைஞ்சிருந்தாங்கன்னா எங்க போயிருப்பாங்க, பிரம்மஜோதி அடைஞ்சிருப்பாங்க. வெற்றி பெற முடியலன்ற பட்சத்துல அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் வந்து அவங்க பிறவி எடுக்கணும். ஆனா எந்த குடும்பத்துல பிறப்பாங்க, ஆன்மீகவாதிகளின் குலத்துல அவங்க பிறப்பாங்க. அது மிகவும் அரிதானது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மத்தது 6.47. योगिनामपि सर्वेषां मतगतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे आत्मसंयमयोगो नाम षष्ठोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஸ்பிரிச்சுவல் ரெஃபரன்ஸ் இருக்கு மாதாஜி ஸ்லோகங்கள் இன்னும் படிக்கிறேன். அவசியம் அவசியம். தேங்க்யூ மாதாஜி. 6.47. இதுல பாத்தீங்கன்னா பக்தி யோகம் தான் சிறந்தது, பக்தி சேவை தான் சிறந்தது அப்படின்றதுக்கான ஸ்லோகம் இது. எல்லா சாப்டர்லயுமே வந்து கடைசியில ஒரு ஸ்லோகம் இருக்கும். அந்த ஸ்லோகம் வந்து அடுத்த அத்தியாயத்துக்கான அடிகோலா இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது வந்து ஒரு புரிதலை வந்து செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் கொடுக்கறது ஒரு ஸ்லோகமாவும் இருக்கும். சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது நேத்து நம்ம பார்த்தது அமைதிக்கான ஃபார்முலாவா நம்ம ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பக்தி தான் சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுப்போம். எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் எண்ணில் லயித்து, அதாவது நம்பிக்கை அது ரொம்பவே முக்கியம். அப்போ எண்ணில் லயித்து என்பது மனத்தை பகவான் மேல நிலைநிறுத்தி தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ. அன்பு தொண்டு டிவோஷனல் சர்வீஸ்ன்றது அன்போட பண்றது. ஏதோ நம்மளுக்கு வந்து இது செய்யணும் கடமையே அப்படின்னு செய்யாம இவ்வளவும் நம்மளுக்கு கொடுத்த பகவானுக்கு நம்ம செய்யற அன்பு தொண்டு. அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத இங்க பகவான் நமக்கு சொல்றாங்க. அப்ப எப்படி இருக்கணும், பகவானுக்கு நெருங்கியவங்கள நம்ம இருக்கணும்னா எப்படி இருக்கணும், எப்பயுமே பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி எப்பொழுதும் பகவானை எண்ணிக்கொண்டு அன்பு தொண்டு புரிபவன். டிவோஷனல் சர்வீஸ், அன்கண்டிஷனல் லவ். நம்ம குழந்தைங்க கூட நம்ம கொடுக்குற, நம்ம வீட்டுல உள்ள உறவுகள்கிட்ட நம்ம கொடுக்குற அந்த எதையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பு இருக்கு இல்லைங்களா? அந்த அன்பு. ஆனா பகவான் நமக்காக நிறைய கொடுத்திருக்காங்க. இனிமையா ஒரு மாம்பழம் சாப்பிடுறோம் அப்படின்னா கூட அதுல உள்ள சுவை யாரு கொடுத்தது, நமக்கு பகவான் கொடுத்தது இல்லைங்களா? அப்புறம் நம்மளுக்கு இந்த அவயங்கள்லாம் நல்லபடியா இருக்கு அப்படின்னா அதெல்லாம் யார் நமக்கு கொடுத்தது, பகவான் கொடுத்தது. அப்புறம் நம்மளை சுத்தி நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் யாரு கொடுத்தது? மூச்சு, காற்று இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியாது இல்லைங்களா? அப்ப வெப்பம் இல்லைனாலும் நம்மளால உயிர் வாழ முடியாது. அப்ப இவ்வளவும் கொடுத்திருக்கிற பகவான் அவங்களுக்கு நம்ம திரும்பி என்ன பண்றோம், அன்பு தொண்டு புரியணும், டிவோஷனல் சர்வீஸ் புரியணும். அதுதான் நம்மளுக்கான கடமையும் கூட இல்லைங்களா? அப்ப அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்லியிருக்காங்க. இதோட வந்து சாப்டர் 6 வந்து முடியுது.
இதுல பாத்தீங்கன்னா யோகத்தின் நிலைகள், அதுதான் வந்து லேடர், யோகா லேடர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அல்ல கர்ம யோகம், அதுதான் செயல்கள் மூலியமா பகவானை நம்ம திருப்தி பண்றது. ஞான யோகம், பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கும் போது அவங்க நம்மளுக்கு பரிச்சயமானவங்களா ஆவாங்க. அவங்க எப்பேற்பட்டவங்க, அவங்க எவ்வளவு காருண்யம் நிறைஞ்சவங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ நம்மளுக்கு பகவான் மேல பக்தியும் ஏற்படும். அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகா, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தது. மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணி பகவான் மேல தியானம் பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்தி யோகம், அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பக்தி சேவையில நம்ம பகவானை நம்ம திருப்தி பண்ணுவோம். அதுவும் பகவான் சொன்ன மாதிரி அன்பு தொண்டு, சரிங்களா? அப்போ அன்கண்டிஷனல் லவ்ல நம்ம பகவானை திருப்தி பண்றதுதான் பக்தி யோகம் அப்படின்ற படிநிலையில நம்ம இருக்கும். இப்படி ஒரு ஒரு விஷயமா நம்ம செய்யலாம். இல்லைன்னா நேரடியா பக்தி சேவை செஞ்சோம்னா அதுவும் இருக்கலே சிறந்தது. அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. அப்போ இலக்கு இதுதான். படிப்படியாவும் போலாம், இல்ல நம்ம சம்பிரதாயத்துல எல்லாம் நம்ம வந்து ஆச்சாரியர்களோட கைடன்ஸோட பக்தி யோகத்தை நேரடியா செஞ்சாலும் நம்ம பகவானை ஈஸியா அடைய முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவல் ரெஃபரன்ஸ் நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். சத்தியுகம் விஷ்ணுவை பற்றிய தியானம், திரேதாயுகம் விலையுயர்ந்த யாகங்களை செய்கிறது, அதுக்கப்புறம் செய்யறது. அதுக்கப்புறம் வந்து துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னா விரிவான கோயில் வழிபாடு. இதெல்லாம் பாகவதத்துல கொடுத்திருக்கிற விஷயங்கள், சரிங்களா? அப்போ நம்ம பார்த்ததுதான் சத்தியுகத்துல தியான முறையில நம்ம பகவானை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனா கலியுகத்துல நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு நாம சங்கீர்த்தனத்தை, பகவானின் பெயர்களை உச்சரிக்கிறது. இதுதான் நம்மளுக்கான பிரிஸ்கிரைபிலிட்டி. ரொம்பவே ஈஸியானது. அதை நம்ம நித்தியபடி நம்ம செய்யணும். சாண்டிங் வந்து அவசியம் பண்ணணும், எந்நேரமும் பண்ணணும். ஆனா ஆரம்பத்துல அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈடுபாடு வராது. ஆனா அந்த ஈடுபாடை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதோட ஒரு சிறந்த ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா பகவானோட நம்ம நல்லபடியா பக்தி சேவையில ஈடுபட முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து படிப்படியா யோக நிலையை அடையிறது. பக்தி யோகம்ன்றது லிஃப்ட்ல ஏறி ஸ்ட்ரைட்டா போறது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஓமையான இது வந்து வச்சுக்கிறோம், சரிங்களா? பாத்தீங்கன்னா இது சங்கீர்த்தனம், இது நம்மளோட இதுவே இஷ்காந்தி வந்து சங்கீர்த்தன மூமெண்ட் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். என்ன சங்கீர்த்தனம்? மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை நம்ம சொல்லும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆகுது? பியூரிபிகேஷன் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ வேத குறிப்புகள் ஃபார் சாண்டிங் த ஹோலி நேம் ஆஃப் த லார்ட், பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிக்கிறது சிறந்தது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது எங்கெங்கெல்லாம் வேதத்துல கொடுத்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். மாதாஜி इति षोडशकं नाम्नां कलिकलञ्चनासनं न तत्परतरो उपायः सर्ववेदेषु दृश्यते। इति षोडशकं नाम्नां कलिकल्मषनाशनं न तत्परतरो उपायः सर्ववेदेषु दृश्यते। हरे कृष्ण. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு, கலிகாலம், இந்த வயதுன்றது கலியுகம், ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்திலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இது எதுல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண யஜுர் வேதத்தில் இருந்து கலி சந்தர்ஷன உபனிஷத். உபனிஷத்கள் 108, அதுல ஒண்ணு கலி சந்தர்ஷன உபனிஷத் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. நீங்க அவசியம் இது வந்து முடிஞ்சதுன்னா படிச்சு பாருங்க. இதுல கலிகாலம் எப்படி இருக்கும், அதோட தன்மை என்ன அப்படின்றது விளக்கமா கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அதுல நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது தான் சிறந்ததுன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஸ்லோகம். ஹரேர் நாம வை கேவலம் கலௌ நாஸ்தேவ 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 கதிர் அன்யதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில், கலியுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை.
இது வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல ஆதி லீலையில 17.21 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்ப இதுலயும் பாத்தீங்கன்னா கலியுகத்தோட நேச்சரா என்ன இருக்கு? சண்டை. சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் சண்டை போட விருப்பப்படுவோம். இல்லைன்னா சண்டை போடுறத பார்க்க விருப்பப்படுவோம். அதனாலதான் டாக் ஷோ எல்லாம் ரொம்ப வந்து என்ன அர்த்தம் நிறைய வந்து நம்மளுக்கு டிவில நல்லா வந்துட்டு அவங்களுக்கு ஓடும் இல்லைங்களா? அப்போ சண்டை அதுல வந்து ரொம்பவே ஈடுபாடு இருக்கும். அப்புறம் பாசாங்குத்தனம் முடிஞ்ச வரைக்கும் அதையும் வந்து செய்யறதுக்கு ரொம்பவே பிரயத்தனப்படுவோம் இந்த காலத்துல, கலிகாலத்துல. சரிங்களா? அப்ப இப்படிப்பட்ட தவறுகள் நிறைஞ்ச கலிகாலத்துல அதுல இருந்து நம்ம விடுதலை அடையணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது மட்டும்தான். வேறு வழியிலே வேறு வழியிலே வேறு வழியில்லை அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாகவதம் 12.3.51. कलेर्दोषनिते राजन् अस्ति एको महान् गुरुगुणः कीर्तनात्येव कृष्णस्य मुक्तसङ्गपरं व्रजेत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் குறைபாடுகள் நிறைஞ்சதுதான் கலியுகம். அதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஏத்துக்கணும் இல்லைங்களா? ஏன்னா நிறைய நம்ம என்ன பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, எதுக்கு இவ்வளவு அதர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்படுறோம் இல்லைங்களா? ஆனா கலிகாலத்தோட குறைபாடே இது நேச்சரே என்ன அப்படின்னா கசக்குற மாதிரியான நேச்சர் தான். குறைபாடுகள் நிறைந்திருக்கும் அப்படின்றதான் இயல்பான ஒரு விஷயமே. அப்ப இதெல்லாம் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கும் போது அந்த கலி சந்தானோபனிஷத் அதை படிக்கும்போது நம்மளுக்கு தெரிய வந்துடும். அப்ப நம்ம இதை பார்த்து ஆச்சரியப்பட மாட்டோம். சரி, இதுல இருந்து நம்ம முக்தி எப்படி அடையலாம் அப்படின்றத யோசிப்போம். நம்ம கூட இன்னும் எல்லாரையும் எப்படி இதுல கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? அப்ப குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை கலிகாலத்தில் பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. இந்த கலிகாலம் இவ்வளவு குறைகள் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட்டு, அப்படின்னா ஜட உலக ஆசையிலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு பகவானோட லோகத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து பாகவதத்துல 12th canto 3rd chapterல 51 ஸ்லோகால இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி கீதை 10.25. यज्ञानां जपयज्ञोऽस्मि. अच्छा, भगवद गीता படிக்கிறது இல்ல. ஓகே மாதாஜி, இது போதும். இல்ல இல்ல. ஓகே. கிருஷ்ணன் ஆகிய நான் யாகங்களின் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞன் ஆவேன். அதாவது நம்ம 10th chapter பார்க்கும்போது 10.25ல இது இருக்கும். எந்த யாகங்கள் செஞ்சாலும் அது யார போய் சேரும்? பகவானை போய் சேரும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கலியுகத்தோட யாகம் என்ன, நம்ம செய்ய போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கிறது. அதாவது ஹரிநாமத்தை சொல்றத நம்ம செய்யற யாகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அது யார போய் சேரும்? பகவானை போய் சேரும். அதுவே பகவானாகவும் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி சைத்தன்ய சரிதாமிர்தம். சாரி மாதாஜி, ஒரு நிமிஷம். நாம் நாம் ஆகாரி பகுதோ நிர்வசக்திஸ் தத்ரார்பிதா நியமிதா ஸ்மரேண நகாலாஹா ஏதத் த்ரிஷித்தவா கிருபா பகவான் மாமாபி துர்தைவமீத்ருஷம் இஹாஜனி நானுராகாஹா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தத்துல அந்திலே 20.16. என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை, உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள் மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஸ்லோகங்கள் படிச்சு ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப பகவத்கீதையில உள்ள 700 ஸ்லோகங்களும் படிச்சு தினமும் சொன்னாதான் நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு சிரமம் இல்லைங்களா? 700 ஸ்லோகங்களையும் மனப்பாடம் பண்ணி அது தினமும் உச்சரிக்கும் போது நம்மளுக்கு சிரமமா இருக்கும். ஆனா நமக்கு கொடுத்திருக்கிறது என்னது? பகவானோட நாமத்தை சொன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்ப பகவான் இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட நாமம் வேறு, பகவான் வேறு அப்படின்றது கிடையாது. இப்போ ஒருத்தவங்க நம்ம கூப்பிடுறோம், கூப்பிட்ட உடனே அவங்க திரும்பி பார்க்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க பேர் வேறு, அவங்க வேறுன்னு கிடையாது இல்லைங்களா?
அந்த அடையாளம் அவங்களுக்கு உண்டு. ஆனா அது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஆனா பகவானோட நாமமும் பகவானும் ஒண்ணு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பகவானோட நாமத்தை சொல்லும்பொழுது நம்மளால என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா நம்மளால பகவானை அடைய முடியும். அது இருக்கிறதுல என்னது ரொம்பவே சிறந்த ஒரு விஷயம். நம்மளுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமும் கூட. அதாவது ஸ்லோகங்கள் படிச்சு நம்ம அதை சொல்லி அதுக்கப்புறம் நம்ம வந்து முக்தி அடையணும் போது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா நமக்கு கொடுத்திருக்கிறது ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம். சுலபமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப பகவான நம்ம என்ன பண்ணணும்? அவங்களோட நாமத்தை சொல்லி நம்ம நித்தியப்படி நம்ம சேவை பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். இவ்வளவு முக்கியத்துவம் கிடைச்ச இந்த நாமத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதாவது நாம சங்கீர்த்தனம் சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். 24 மணி நேரம் எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க. அந்த 24 மணி நேரத்துல பகவானுக்காக நம்ம எவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்றது அங்க தாத்பரியம். செயல்கள் மூலியமா பகவானை திருப்திப்படுத்துதல், கர்ம யோகம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான சாப்டர்ஸோட சுருக்கங்கள். அதாவது அஷ்டாங்க யோகாவோட நிலைப்பாடுகள், அப்புறம் ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அதையும் நம்ம பார்த்தோம். தோல்வியுற்ற யோகிகளின் இலக்கு என்ன அப்படின்றதையும் பார்த்தோம். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? பஞ்சகல்பத்தரூபஸ்ய கிருபா சிந்துபைய வச்ச பதிதானம் பாவனேப வைஷ்ணவ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.